கோயிலோ வீடோ நம் வழிபாட்டு முறையில் தவிர்க்க முடியாத ஒன்று மணியோசை. வேதங்கள் கோவில் மணி கடவுளிடம் நாம் உள்ளே செல்ல அனுமதி கேட்கவே வைக்கப்பட்டுள்ளது என்று கூறுகின்றன. ஆனால் இந்த மணிகளில் மறைந்துள்ள உண்மையான அறிவியல் வேறு. மணியோசை நமது உளவியலுடன் ஆழமான தொடர்புடையது. மணி என்பது ஒரே ஒரு உலோகத்தால் ஆனதல்ல. அதன் உருவாக்கத்தில் பல உலோகங்கள் உபயோகப்படுத்தப்படுகின்றன. அவை கேட்மியம், ஈயம், துத்தநாகம், தாமிரம், நிக்கல், குருமம் மற்றும் மங்கனம். இந்த உலோகங்கள் மிகவும் தனித்துவமானவை. ஒவ்வொரு உலோகமும் தனக்கே உரிய குணாதிசயங்களை பெற்றுள்ளது. இத்தனை சக்திகளும் ஒன்று சேர கிடைக்கும் ஓசைதான் அந்த மணியின் ஓசை. மணிக்கே உரிய ஓசையின் காரணியாக திகழ்வது இந்த உலோகங்களே. இந்த மணியின் ஓசை நமது உடலுக்குள் ஊடுருவி மனதை அமைதியடையச் செய்கிறது. வலது கையை உபயோகிக்கும் மனிதர்களுக்கு இடது மூளையின் செயல்பாடு அதிகம் இருக்கும். அதுபோலவே இடது கை பழக்கம் உள்ளவர்களுக்கு வலது மூளை. இரு கைகளையும் உபயோகிக்கும் போது நமது மூளை முழுமையாக பணிபுரியும். மணியின் ஓசை ஒரு வகையான அழுத்தத்தை ஏற்படுத்துகிறது. அது நமது மனதுக்குள் ஊடுருவி மூளையில் உள்ள வலது மற்றும் இடது பாகங்களை முழுமையாக தூண்டுகிறது. இதனால் நமது மூளை மிகவும் கூர்ந்து கவனிக்கும் ஆற்றலை அடைகிறது. இதுவே பிரார்த்தனையினால் நல்லவையே நடக்கும் என்ற ஒரு விதமான மன உறுதியை ஏற்படுத்துகிறது. ஆகவே கோவிலுக்கு செல்லும் முன்பு நமது மனதை தயார்படுத்த மணிகள் கட்டப்பட்டு அவற்றின் ஓசையை ஏற்படுத்துகிறோம். இதை பற்றின உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற தமிழகம் சார்ந்த பல சுவாரஸ்யமான தகவல்களுக்கு தமிழ் பாரம்பரியம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க.